Did you know you share 60% of your DNA with a banana? Yeah, you heard that right. Before you start questioning your family tree, let me explain what's actually happening here. Actually, banana மாதிரி நம்ம இருக்கிறது பற்றியோ ஆர் banana போல நமக்கு சூப்பர் பவர்ஸ் இருக்கிறது பற்றியோ இங்கே பேசல. It's way cooler than that. See, both humans and bananas are living organisms and most basic level நம்ம சர்வை பண்ண same fundamental processes தேவைப்படுது. Things like converting sugar into energy, repairing damaged cells, growing and reproducing. These essential life processes are controlled by genes. Evolutionனால many genes different speciesல ஒரே மாதிரி இருக்கு. ஸோ சயின்டிஸ்ட் நம்ம ஜெனட்டிக் கோட பனானாஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டுக்கும் ஷேர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இட்ஸ் லைக் வி ஆர் போத் யூசிங் த சேம் பேசிக் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பட் டிஃப்ரெண்ட் ஆப்ஸ். ஸோ நீங்கள் ஃப்ரூட் இல்லை பட் பார்ட் ஆஃப் அன் இன்க்ரெடிபிள் வெப் ஆஃப் லைஃப். மைண்ட் ப்ளோயிங் இல்லையா? நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு பனானா சாப்பிடும்போது உங்களுக்கு இருக்கிற டிஎன்ஏ கனெக்ஷன்ஸை நினச்சி பாருங்க. சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் மைண்ட் ப்ளோயிங் சயின்ஸ் ஃபேக்ட். அன்டில் தென் ரிலாக்ஸ் அண்ட் என்ஜாய்.